हेलो हाय नमस्कार गुड मॉर्निंग मोर आ गोटे खुशा करुँच आज आम जीव दुकान को दुकान चुटी काटू कौन है कौन ना आपण देखू और जीवु एम गाउली रास्ता अच्छी तो वीडियोटा स्टार्ट कर आप देखते कमी रास्ता को पूरा पक्का कर टिके धूली रखुना आगे सफा हो रास्ता पूरा क्लियर कर आगे को चलो मेन मार्केट तो आपण मैंने देखिपारे कमी सफा कर रास्ता को एमती फल रास्ता एमती सफा रखते टिके धूली देखा पाइबे रास्ता रे छाड़ कथा आग को चल तमिल लोक कहला रोड सफा सुतमा किलोमीटर तो आप भाई फल அடிக்காத இருப்போம் நாளைக்கு எல்லாமே போய் वीडियो बनाऊँ वीडियो तो मेन रोड को आ 2 मिनिट लगे मेन रोड को आम जीवु मेन रोड गले सब दुकान बजार अच्छी से गले आम चुटी काटबू और जूस जूस पीबू आ कौन करवा मैंने प्यार सपोर्ट देखेले मु आगो को बहुत किसी वीडियो देखेबी बस जाऊँ मेन रोड रे तो देखिए मेन रोड रास्ता मेरी मद खाई चेन्नई जावाक रास्ता घर को जावाक रास्ता छुट्टी दुकान को जीवे मार्केट देखा
ହେଲାନି ରାସ୍ତା ପୁରା ସବୁ ଚୂଳ କାଟିବାକୁ ଏବେ ଯିବୁ। ମାଣ୍ଡିଆ ମାଣ୍ଡିଆ ଚୂଳ କାଟି ସାରିଲେ ତାର மாற்றத்தை நீங்களே பாப்பீங்க. என்னோட இந்த பாசிட்டிவ் எனர்ஜி இந்த கேஸார கண்டிப்பா யூஸ் பண்ணுங்க. ஒரு ஹேர் சர்வீஸ் தான் நான் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ ரொம்ப சந்தோஷமா முன்ன மாதிரி கண்டிப்பாக கான்சென்ட் பண்ண முடியுது. தேங்க்யூ கேஸ்கரா ஹேர் ஆயில். கேஸ்கார ஹேர் ஆயில்ஸில் வந்ததுக்கு அப்புறம் எனக்கு முடி கொட்டுற பிரச்சனை போயிடுச்சு. என் முடி மாதிரி நானும் இப்போ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கேன். உங்க முடி அடர்த்தியாகவும் ஸ்ட்ராங்காகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கணுமா? அப்போ கேஸ்கரா ஆயில் வாங்குங்க. ஆண்கள் பெண்கள் என 2 பேரும் நீங்கள் இழந்த முடியை திரும்ப பெற ஸ்கிரீனில் இருக்கும் எண்ணுக்கு உடனே கால் பண்ணுங்க. கேஸ்டரா ஹேர் ஆயில் உங்கள் வீடு தேடி வரும். கேஸ்டாரா ஹேர் ஆயில் ரசோலியா ஃப்ளவர்ஸால தயாரிக்கப்பட்டது. இதை உங்களோட உச்சந்தலையில நல்லா அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணி பாருங்க. உங்க தலையோட வேர் பகுதியில ஆழமா சென்று உங்க உடல் சூட்டையே கம்மி பண்ணிடும். அதனால உங்களுக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி வரத நீங்களே உணர முடியும். இதனால உங்க தலைமுடியும் கொட்டாது, டென்ஷன் ஃப்ரீயாவும் இருப்பீங்க. கேஸ்டரா ஹேர் ஆயிலின் காம்போ ஆஃபர். நீங்கள் 2 பாட்டில் கேஸ்டரா ஹேர் ஆயில் வாங்கினால் உங்களுக்கு ஆல்மண்ட் ஷாம்பு இலவசம். உடனே ஆர்டர் செய்ய கீழே இருக்கும் எண்ணுக்கு கால் பண்ணுங்க. இப்பெல்லாம் மார்க்கெட்ல உங்க முடி 5 அடி வளரும் 6 அடி வளரும் சொல்லி ஏதேதோ ஹேர் ஆயில விற்கிறாங்க. அதையும் நம்ம நம்பி வாங்குவோம். வாங்கின பிறகு நமக்கு அதோட ரிசல்ட் என்ன? கேஸ்டாரா ஹேர் ஆயில். இது முழுக்க முழுக்க இயற்கை மூலிகைகளால உருவாக்கப்பட்டது. உங்க தலைமுடிக்கு தேவையான விட்டமின் B5, C and E இதுல இருக்கு. பக்க விளைவுகளே கிடையாது. இதை உபயோகப்படுத்துறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இன்னைக்கு மார்க்கெட்ல நிறைய ஹேர் ஆயில் விற்கிறாங்க. ஒரு காலத்துல அதெல்லாம் நான் உண்மைன்னு நம்பி அதையும் நான் வாங்கி அப்ளை பண்ணேன். ஆனா எனக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. கேஸ்டரா ஹேர் ஆயில வாங்கி தினமும் தேய்க்கிறேன். இப்ப எனக்கு 5 வயசு கம்மியான மாதிரி இருக்குது. தினம் தினம் கொட்டிட்டு இருக்கிற உங்களுடைய தலைமுடி, பொடுகு பிரச்சனை, தலை அரிப்பு, சொரியாசிஸ், புழுவெட்டு போன்ற பிரச்சனைகளால அவதிப்பட்டு இருக்கீங்களா? தலை வழுக்க சொட்ட அப்படின்னு உங்களை யாராவது கிண்டல் பண்றாங்களா? இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாம் ஒரே தீர்வு கேஸ்டாரா ஹேர் ஆயில். 100% இயற்கை ஆயுர்வேத மூலிகைகளால் உருவாக்கப்பட்டது கேஸ்டரா ஹேர் ஆயில். இதில் எந்தவித பக்க விளைவுகளும் இல்லை. கேஸ்டரா ஹேர் ஆயிலை பயன்படுத்தி நீங்கள் இழந்த தலைமுடியை திரும்ப பெறுங்கள். இதில் எந்த ஒரு கெமிக்கலும் இல்லை. ஆயுர்வேத முறையில் தயாரானது கேஸ்டரா ஹேர் ஆயில். 100% இயற்கை மூலிகைகளால் உருவானதுதான் இந்த கேஸ்டாரா ஹேர் ஆயில். இதுல எந்தவித பக்க விளைவுகளும் கிடையாது. கேஸ்டாரா ஹேர் ஆயில் எடுத்து உங்க கூந்தல்ல தடவுங்க. கூந்தல் முழுக்க தடவினதுக்கு அப்புறம் அப்படியே கைவிரலால நல்லா மசாஜ் பண்ணி விடுங்க. 15 நிமிஷம் மசாஜ் பண்ணதுக்கு அப்புறம் உங்க வழக்கமான வேலையை பார்க்க ஆரம்பிங்க. வெங்காய சாறு இருக்கிறதுனால உங்க முடி அடர்த்தியா வளர்றத நீங்களே பாப்பீங்க. கேஸ்டரா ஹேர் ஆயிலின் காம்போ ஆஃபர். நீங்கள் 2 பாட்டில் கேஸ்டரா ஹேர் ஆயில் வாங்கினால் உங்களுக்கு ஆல்மண்ட் ஷாம்பு இலவசம். உடனே ஆர்டர் செய்ய கீழே இருக்கும் எண்ணுக்கு கால் பண்ணுங்க. இன்னைக்கு நிறைய பேர் சிட்டி லைஃப்ல 2 வீலர் ஓட்டிக்கிட்டே தான் இருக்காங்க. ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 40ல இருந்து 50 கிலோமீட்டர் வரைக்கும் ஓட்டுறாங்க. 3 to 4 hours கண்டினியூஸா ஹெல்மெட் போட்டுட்டே இருக்காங்க. அதனால அவங்க தலைப்பகுதியில வேர்வை அதிகமாகி அவங்க தலைமுடி பாதிப்புக்குள்ளாகுது. அது அப்படியே நாளடைவுல அந்த முடி கொட்டி அந்த இடம் வழுக்கையா மாறிடுதுன்னு வருத்தப்படுற ஆளுங்கள்ல நீங்களும் ஒருத்தரா? நான் மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கேன். தினமும் 60-70 கிலோமீட்டர் பைக் ஓட்டணும். இப்படியே பைக் ஓட்டி ஓட்டி ஹெல்மெட் போட்டு என் தலைமுடி எல்லாம் கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு ரொம்ப சின்ன வயசுலேயே சொட்ட விட ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு இன்னும் கல்யாணம் கூட ஆகலைங்க. இதுக்காக என்கிட்ட இருக்கிற கொஞ்சம் காசை எடுத்துக்கிட்டு ஒரு ஹேர் ட்ரீட்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். அவங்க எல்லாரும் எனக்கு இருக்கிற பிரச்சனை எதனால வருதுன்னு சொன்னாங்களே தவிர அதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லலை. அப்போதான் என்னோட ஃப்ரெண்டு திலீப் எனக்கு இந்த கேஸ்டரா ஹேர் ஆயில் பற்றி சொன்னான். இந்த ஹேர் ஆயில் யூஸ் பண்ணுறதுக்கு அப்புறம் நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். காரணம் என் முடி ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆகிடுச்சு. இப்போ பழைய மாதிரியே என்னால் பாசிட்டிவ் எனர்ஜியோட ரொம்ப ஆக்டிவாக வேலை செய்ய முடியுது. தேங்க்யூ கேஸ்டரா ஹேர் ஆயில். இது வந்துவிட்டது உங்களுக்காக கேஸ்டாரா ஹேர் ஆயில். இது உங்க முடி தொடர்பான எல்லா பிரச்சனைகளையும் இயற்கையாவே குணப்படுத்தும். ஆண்களுக்கான தலைமுடி, பெண்களுக்கான கூந்தலில் உள்ள எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு கேஸ்டரா ஹேர் ஆயில். உங்க தலைமுடி எவ்வளவு நீளமா இருந்தாலும் பரவாயில்ல, உங்க தலைமுடி எவ்வளவு சின்னதா இருந்தாலும் பரவாயில்ல, உங்க முடி எவ்வளவு அடர்த்தியா இருந்தாலும் பரவாயில்ல, உங்களோட முடிக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லாம அதை வலிமையா மாத்தக்கூடியதுதான் இந்த கேஸ்டரா ஹேர் ஆயில். உங்க நேரத்தையும் பணத்தையும் மிச்சப்படுத்த வந்துருச்சு
கேஷ் தாரா ஹேர் ஆயில். உங்களுக்கு முடி கொட்டுகிறதா, பொடுகு பிரச்சனை இருக்கிறதா, சோரியாசிஸ், புழுவெட்டு, முடியின் அடர்த்தி குறைந்து காணப்படுகிறதா, முடி உதிர்ந்து தலையில் வழுக்கை ஏற்படுகிறதா, தலைமுடியில் வெடிப்பு ஏற்படுகிறதா, உங்கள் முடி அடர்த்தி இல்லாமல் உச்சந்தலை தானாவே தெரிகிறதா, இது போன்ற பல விதமான முடி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கான தீர்வு, உங்கள் தலையெழுத்தை மாற்றக்கூடிய தீர்வு கேஷ் தாரா ஹேர் ஆயில். Hi everyone, my name is Rahul Saran. பிஸ்னஸ் டென்ஷன் இந்த வயசுல இருக்கு தான் செய்யும். ஆனால் நான் இதை பற்றி கவலைப்பட மாட்டேன். ஒரு நாள் குளிச்சுட்டு தலை தோட்டி பார்க்கும்போது முடி உதுவதை பார்த்தேன். பயந்துட்டேன். ஹாய் கதி, இப்படி நீ புலம்புறேன்னு தெரிஞ்சுதான் உனக்காக ஒரு சூப்பர் ப்ராடக்டோட வந்திருக்கேன். ஏதோ அமேசான் கார்டுல இருந்து கொண்டு வந்த மாதிரி இருக்கு. ஆமா ஆமா, அமேசான் காட்டுல இருந்து எடுத்துட்டு வந்த மாதிரி தான் இருக்கு. ஆனா உண்மையிலே இது ஆப்பிரிக்கா காங்கோ காட்டுல இருந்து தயாரிக்கப்பட்டது. அமேசான் காட்டுல இருந்து வந்த ஆயில்ல எந்த மூலிகை பேரும் யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. கேஷ் தாரா ஹேர் ஆயில்ல என்னென்ன மூலிகைகள் தெளிவா சொல்லியிருக்கோம். ஆப்பிரிக்கா கண்டத்தில் உள்ள காங்கோ காடுகளில் வளர்ந்த ரோசோலா பிளவர்ஸ் மூலம் தயாரிக்கப்பட்டதுதான் கேஷ் தாரா ஹேர் ஆயில். இதில் ஆலோவேரா, பிரிங்கராஜ், கீழாநல்லி, ஆம்லா, கரிலீஸ், சின்ன வெங்காயம், துளசி, தென்னா, வெட்டிவேல், வசம்பூ, பூனாங்கிழங்கு வேர், வெந்தயம், கருஞ்சீரகம், செம்பருத்தி இலை என இயற்கை மூலிகைகளால் உருவானது. இந்த எல்லா மூலிகைகளையும் பதப்படுத்தி அதை சன்ஃபிளவர் ஆயில், கோகனட் ஆயில், பாதாம் ஆயில், ஆலிவ் ஆயில், லாவெண்டர் ஆயில், ரோஸ்மெரி ஆயிலில் 72 மணி நேரம் ஊற வைத்து தயாரிக்கப்பட்டதுதான் கேஷ் தாரா ஹேர் ஆயில். இவ்வளவு இயற்கை மூலிகைகளால் உருவானதுதான் இந்த கேஷ் தாரா ஹேர் ஆயில். இந்த கேஷ் தாரா ஹேர் ஆயில்ல பிசுபிசுப்பு தன்மையே கிடையாது. உங்க கையில ஒட்டவே ஒட்டாது. கேஷ் தாரா ஹேர் ஆயிலின் காம்போ ஆஃபர். நீங்கள் 2 பாட்டில் கேஷ் தாரா ஹேர் ஆயில் வாங்கினால் உங்களுக்கு ஆல்மண்ட் ஷாம்பூ இலவசம். உடனே ஆர்டர் செய்ய கீழே இருக்கும் எண்ணுக்கு கால் பண்ணுங்க. உங்களுடைய முடி கொட்டுற பிரச்சனை நின்றோம். உங்க முடி நல்லா வளர்றத நீங்களே பாப்பீங்க. கேஷ் தாரா ஹேர் ஆயில் உங்கள் தலைமுடியின் வேர் வரை சென்று உங்கள் முடியை வலிமையாக மாற்றுகிறது. உங்கள் தலைமுடியை அடர்த்தியாகவும் அழகாகவும் மாற்றும் கேஷ் தாரா ஹேர் ஆயில். உடனே ஆர்டர் செய்ய கீழே இருக்கும் நம்பருக்கு கால் பண்ணுங்க. அமேசான் காடுகள்ல இருந்து எடுக்கப்பட்ட மூலிகைகள்னால இது இல்லைங்க. ஆப்பிரிக்கா கண்டத்துல இருக்க காங்கோ காடுகள்ல வளர்ற ரோசன் ஃப்ளவர்ஸ் மூலமா தயாரிக்கப்பட்டதுதான் இந்த ଚୁଟି କାଟି ଆସିଲୁ, ବର୍ଷା ପ୍ରେସ୍ କରିଦେଲୁ। ଏବେ ଯିବୁ ରୁମ୍କୁ, ଗାଧେଇବୁ, ଆଗେ ଗୋଟେ ଜୁସ୍ ପିଇବୁ। ଗଲାନି, ଖରା ହେଇଛି, ଖରାରେ ଜୁସ୍ ଖାଇଲେ ତାକତ ମିଳିବ। ଜୁସ୍ ଖାଇବା, ଶେମ୍ପୁ ଦେଲେ ଯିବା, ଗାଧେଇବା, ଖରା ହେଇଛି। ଟ୍ରାଫିକ୍ ଲାଗି ରହିଲା। ଆଜିକା ପାଇଁ ଏଇଠି ଭିଡ଼ିଓଟି ଭଲ ଲାଗିଲେ ଲାଇକ୍ ସେୟାର